காசி சங்கராச்சாரியனுடைய விமான மண்டபம், கீழே விஷாலாட்சி, மேலே பெருமாள், அதுக்கு மேலே சிவபெருமான் இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். எல்லோரும் அவசியமாக வந்து இங்கே வந்து கட்டாயமாக பார்க்கணும் தமிழ் மக்கள் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம். வணக்கம். இப்போ நாம் காசி தமிழ் சங்கத்தில் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசங்கரனுடைய விமான மண்டபம், பிரயாகையில் இருக்கக்கூடிய ஆதிசங்கரனுடைய விமான மண்டபத்தில் நம்ம வந்திருக்கோம். இதான் அந்த விமான மண்டபம். இது வந்து முதல் தளம். சுற்றி காமிப்பார் உங்களுக்கு. இங்கே வந்து பெருமாள் இருக்கிறாங்க. இந்த மண்டபத்தோட சிறப்பே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா விஷாலாட்சி, தரைத்தளத்தில் விஷாலாட்சி, முதல் தளத்தில் பெருமாள் சீனிவாச பெருமாள் திருப்பதியில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தரிசனம் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே இரண்டாவது தளத்தில் லிங்கம் இருக்குது. ஸோ அவசியம் வந்து தரிசனம் செய்ய வேண்டிய ஒரு இடம். எல்லா இடத்துலையும் தமிழில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லா சாமி பேரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ தமிழில் இது வந்து காலகாலமாக இருக்குது. நமக்காக வந்து பண்ணியிருக்காங்களா நம்ம கேட்டோம். இது நமக்காக பண்ணலை, இது காலகாலமாக இருக்குது. ஸோ தமிழோட பாரம்பரியம் காசியோடு இந்த பிரயாகையோடு எவ்வளோ பின்னி பிணைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியும். எங்கே போனாலும் தமிழ் இருக்குது. ஆதிசங்கரர் இங்கே வந்து தமிழுக்கு இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்து தமிழை வளர்க்குறதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குறதுக்காக பாரத பிரதமர் வந்து இந்த காசி யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது இந்த யாத்திரை ஏற்பாடு பண்ணி தந்ததுக்காக பாரத பிரதமருக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் நம்ம வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.